ஈஸி அண்ட் டேஸ்டி அட் ஹோம். நம்ம இந்த வீடியோவில் வெஜிடபிள் ஃப்ரைஸ்க்கு தேவையான ஒரு ஸ்பெஷலான மசாலா நம்ம எப்படி அரைக்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது உங்கள் ஃப்ரைஸில் வந்து நீங்கள் ஃபைனலாக ஆட் பண்ணும்போது அதோட வாசமும் டேஸ்ட்டுமே ரொம்ப தூக்கலாக இருக்கும். வாங்க இதை நம்ம எப்படி செய்கிறது நம்ம பார்ப்போம். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் வேல்யூபிள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணுங்கள். கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும். இப்போ ஃப்ரைக்கு தேவையான ஸ்பெஷலான மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்ப்போம். உளுந்து வந்து 3 டேபிள் ஸ்பூன்ஸ் எடுத்துக்கோங்க. பச்சைக்கடலை வந்து 2 டேபிள் ஸ்பூன்ஸ் எடுத்துக்கோங்க. முழு மல்லி வந்து 2 டேபிள் ஸ்பூன்ஸ் எடுத்துக்கோங்க. வத்தல் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவு 6லேருந்து 8 வத்தல் எடுத்துக்கலாம். நான் வந்து 8 வத்தல் எடுத்திருக்கேன். தேங்காய் துருவல் வந்து 3 டேபிள் ஸ்பூன்ஸ் எடுத்துக்கோங்க. இதை வந்து இப்போ நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ வந்து கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. 2 ட்ராப் மட்டும் ஆயில் சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம உளுந்தை வந்து வறுக்க போகிறோம். உளுந்தை நம்ம ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்தும் பச்சைக்கடலையும் நம்ம வறுக்கணும். இப்போ இந்த அளவு ஹாஃப் ஃப்ரை ஆன பிறகு இப்போ வந்து நம்ம வத்தலையும் மல்லியும் சேர்க்க போகிறோம். பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம் வறுத்ததை. அப்புறம் தேங்காவை ஆட் பண்ணிக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன்ஸ் தேங்காய் எடுத்துருந்தோம்ல அதை. இப்போ தேங்காய் வந்து இந்த அளவு நல்லா வறுத்துட்டோம். இதையும் அதோட சேர்த்து ஆட் பண்ணிக்குவோம். இது ஆறுனா பிறகு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ வந்து நம்ம மசாலா அரைச்சி ரெடி பண்ணிட்டோம், ஸ்பெஷலான மசாலா. இதை வந்து நீங்கள் ஒரு கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட சமையல் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் சமைக்கும் போது நீங்கள் எடுத்து இதை ஃபைனலாக ஆட் பண்ணிக்கலாம். நம்மளோட ஸ்பெஷலான மசாலா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னொரு டிஷ்ஷோட மறுபடியும் சந்திப்போம்.